அனைவரும் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நாவல்ன்ற இடத்துல நிற்கிறேன். யாழ்ப்பாணத்துலேருந்து மாத்தளைக்கு போய் கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் புது வருஷ பிறப்பையொட்டி எங்களுக்கு லீவு தானே. அப்போ அதில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மாத்தளையை போகிற சின்ன ஒரு பட்ஜெட் ட்ரிப் மாதிரி. இந்த கனகாலமாக ட்ரிப் அப்படி இன்னும் வழியில் வலிக்கிட்டு போயில. அப்போ 4 நாள் லீவு வந்திருக்கு மாதிரி எல்லாம் வேலை செய்கிறார்கள். அப்போ இந்த லீவாக பயன்படுத்தி நான் கொஞ்சம் வெளில போகணும்னு சொல்லி பட்ஜெட்டில் மோட்டர் சைக்கிள் அம்பளிக்கிட்டு வந்துக்கிறோம். இப்போ ஒரு கடையில் நாங்கள் அப்பம் சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டினாங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா அப்பன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கிறார். நாங்கள் அப்படி இஞ்சுவாங்க. இதான் நான் 3 மோட்டர் சைக்கிளாக வந்தாங்க. 3 மோட்டர் சைக்கிள் 6 பேர் வந்தாங்க. உள்ளுக்க வாங்க அப்படியே போய் பார்ப்போம். உள்ளுக்க இருக்கிறோம். வந்தாங்க. நாங்கள் ஓட பண்ணின முட்டையப்பம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு முட்டை இருக்குது. அப்படி இருக்கு ஆளுங்களும் தெரியும். சாஜி ஜமுகா சாஜின்னு 2-3 வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இப்போ ஆளஞ்ச மலையில் ஸ்டன் பண்ண ஒரு பள்ளத்தாக்கில் விட்டு வாய் இருக்கு. மலைக்கு மேலே ஆள் வாய விட போகிறோம். இஞ்சால உங்களுக்கு என்ன பேர்? செந்தூரன் நிற்கிறார். நிவேதன் போட்டோகிராஃப் வேணா வீடியோ எடுக்கிறது. இவர் நீங்கள் கூடுதலான நாட்களுக்கு வேற யாழ்ப்பாணம் தெரிஞ்சிருக்கும். எல்லாம் செய்யலாம். சாப்பிட்டு பயங்கர விஷயம் நிற்கிறார் ஆள் பாசி. இப்போ நேரம் எத்தனை மணி? 2:58. 9 மணிக்கு வலிக்கிட்டேன். இவன் கொஞ்சம் வெக்கப்பட்டு நிற்கிற பேர் சொல்றேன். நிற்கிறார். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன பேர்? என்ன பேர்? விஜிதகுமார். இவ்வளோ 6 பேரும் சேர்ந்து நாங்கள் வலிக்கிட்டு வந்து நாங்கள் சம்பவத்தை லேக்குக்கு போகிறோம். இங்கே பார்த்து அஞ்சல் எல்லாம் வலிக்கிற அணைக்குதல். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ரிப் வந்து முதல் நாளே காலமாக சம்பவமாக போயிட்டுது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் தெரியுது. மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் கோபுரம் தெரியுது. அது முன்னால் இந்த கொட்டல் இருக்குது. என்ன இருந்து சொன்னால் நாங்கள் விடிய 4 மணிக்கு தான் வந்து நாங்கள் வந்துட்டு அப்போ நாங்கள் நினைச்சேன் என்னன்னு சொன்னால் அப்படியே 4 மணிக்கு வந்துட்டு அப்படி போட்டு வந்து இரவு நிற்கலாம். இரவு நின்றா அப்படியே 4 மணி மட்டும் எங்களுக்கு டைம் இருக்குது. 24 மாதம் தான் ரூம் ரேட். நான் இவையில கேட்டேன் என்னன்னு சொன்னால் இல்லை நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தாலும் முடிய 10 மணிக்கு விடணுமா. முடிய 4 மணிக்கு வந்தால் அதுவும் 10 மணிக்கு விடணுமா. 2 மணிக்கு தான் தங்களுடைய பேமெண்ட் 4000. அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் நிற்கிறேன்னு சொன்னால் பகலுக்கு 4000 இரவுக்கு 4000 கொடுக்கணும். நேற்று இரவு சொல்லி அப்படி ஒன்றும் சொல்லல. இப்போ இப்படி சொல்லி நிற்கிறேன். இன்னும் தெரியலை. பம்பரக்கடிகளில் நீர்வீழ்ச்சிக்கு தான் போகிறோம். அப்போ நாங்கள் போகிற கடையில் ஒரு புள்ளி பெட்ரோல் குறைஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு போவோம்னு சொல்லி மாத்தளை பெட்ரோல் செட்டில் நிற்கிறோம். கொஞ்சம் லைன் ஆக்கிறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இன்னும் குரோட்டாக தான் இருக்குது. இப்போ கிட்ட வந்துட்டோம். இப்படி அடித்து கொண்டு நாங்கள் போவோம். விவசாய சைட்டுக்கு போயிட்டு அப்படி அதாலேயே சம்பவத்தை லைக் பக்கம் போகிறோம். அங்கே ஏடிஎம் ஒன்றும் இல்லை. அதால் நாங்கள் இங்கே இலங்கை வங்கி ரத்தோட்டை இங்கே இருந்து நாங்கள் காசு எடுத்துக்கொண்டு போகிறோம். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காசுகள் எதாவது இருந்தால் இதில் எடுத்துக்கொண்டு போங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே பேங்கில் ஒன்றும் இல்லை. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி அங்கேருந்து வர வேண்டி இருக்கும். இப்போ நாங்கள் பம்பரக்கிரியல் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். அதில் எங்கள் போட்டில் இருக்குது. பம்பரக்கிரியலில் நீர்வீழ்ச்சி இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் மாத்தளை மாவட்டத்தில் இருக்குது. மாத்தளை மாவட்டத்தில் எங்கேன்னு சொன்னால் ரத்தோட்டன்ற இடத்துல இருக்குது. அதில் இருக்குவாங்க ரத்தோட்ட பிரதேச சபாண்டு அதில் போட் போட்டிருக்கு. இந்த இடத்துல முதல் டிக்கெட் இருந்தால் இப்போ டிக்கெட் இல்லை. இந்த கொரோனாவுக்கு பிறகு டிக்கெட் கவுண்டெல்லாம் எடுத்துட்டோம். வாங்க நாங்கள் அப்படி உள்ளுக்க போய் நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு உங்களுக்கு ரோன் வியூ எல்லாம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு கட்டாயம் வந்து இந்த இடத்த குளிச்சு பாருங்க. நல்லா இருக்கும். அதோட இதில் தொங்குவாளம் எல்லாம் அமைஞ்சிருக்கல. எங்கள் போர்ட்லேயே தொங்குவாளம் படம் எல்லாம் போட்டுக்கிறாங்க. வாங்க நீர்வீழ்ச்சியை போய் குளிப்போம். வானமெல்லாம் கீழே பார்க் பண்ணணும். மோட்டர் சைக்கிள் வழியாக இங்கே கொண்டு போகணும்னு சொன்னேன். அப்போ நாங்கள் கொண்டு வந்து இங்கே மேலே பார்க் பண்ண போகிறோம். இல்லை பேக் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் நீர்வீழ்ச்சியில் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் தண்ணிங்க இருக்க மீன் கிடைக்குது. நாங்கள் மீன் மசாஜுக்கு காசு கொடுத்து போவோம். இங்கே வந்தால் அந்த காசு கொடுக்குற பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே குளிக்கிறதுக்கு டிக்கெட்டும் இல்லை. டிக்கெட்டுக்கும் காசு இல்லை. ஃப்ரீயாக வந்து மீன் மசாஜும் செஞ்சு ஒன்று போகலாம். நீங்களும் ஒரு இந்த இடத்துக்கு வந்து இந்த சந்தர்ப்பம் இது என்னன்னு சொல்கிறேன், இதை அனுமதிச்சு கொள்ளுங்க. இப்படி ஒரு மீன் மசாஜ் உண்டு. ஆனால் சின்ன சின்ன மீன் தான் பயம் இல்லையா. மீன் இல்லா இடத்துல நிற்கிறோம் பயத்தில்.
நாங்கள் இப்போ பம்பரகிரியில் போட்ட வருஷம் குளிச்சுட்டு வலிக்கிட போகிறோம். இப்போ செம்போத்த லேக்கு தான் போகிறோம். நீங்கள் செம்போத்த லேக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த வீடியோவில் ட்ரோன் வீடியோ வியூ எல்லாம் போட்டிருப்பேன், பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களும் வந்து இப்படி ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் இந்த அப்படி குளிச்சுட்டு அனுபவம் எப்படி இருந்தான்னு சொல்லி இந்த வீடியோ கமெண்டில் நீங்கள் பதிவிடுங்க. இந்த இடம் பார்க்கவே ரெண்டு காட்டுக்கு நடுவிலான்றது ரெண்டு பக்கம் ஃபுல்லாக காடு தான். பயங்கர என்ன அமைதியான நல்ல காற்று, நல்ல சூழல். மற்ற வேறு மிருகங்கள்கிட்ட பிரச்சனை ஒன்றும் இல்லை. என்ன சின்னது அட்டையில் நிற்கிது, மற்ற தண்ணிக்குள்ள மீன்கள் நிற்கிது. மற்றபடி இந்த இடம் ஓகே, நீங்களும் வந்து பாருங்க. நாங்கள் நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு வந்து கீழே அடிவாரத்தில் ஒரு தேத்தனி கடி ஒன்று தேத்தனி குடிக்க நிற்கிறோம். இதோடு நாங்கள் தேத்தனியை குடிச்சிட்டு அப்படியே வலிக்கிறோம். என்ன அங்கே போய் தான் சாப்பிட போகிறோம். அதில் குளிச்சு அனுபவத்துக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு? அங்கே எல்லாம் வீடியோவில் மூத்த காட்டை எல்லாம் வைக்கப்பட்டு நிற்கிறோம். நான் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி செய்யாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, பாய்.